79. இன்னும் 11 அத்தியாயங்கள் இருக்கு இல்லையா டோட்டலா? சீக்கிரம் முடிச்சிடலாம் மத்தாச்சி. மேக்ஸிமம் 2-3 மாசம். இந்த மாசம் இந்த வருஷம் ஓடிடும் மத்தாச்சி. ஏன்னா அந்த சாப்டர் ரொம்ப பெருசு மத்தாச்சி. அப்படியா? பெருசு. பிரார்த்தனைகளுக்கே 1 மாசத்துக்கு மேல ஆயிரும் மத்தாச்சி. 1 மாசம் 2 மாசம் வேதங்கள் பிரார்த்தனைகள் ரொம்ப பெருசு அது. ஃபைன். உங்களோட சேர்ந்து எனக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்பு, பகவானுடைய கருணை, நிறைய கருத்துக்கள் இருக்கு. ஆமா, ஸ்டோரி எல்லாம் நம்ம சீக்கிரமா எடுத்துன்னு போயிடலாம். ஆனா கருத்துக்கள் வந்து அவ்வளவு சாஃப்டா எடுக்க முடியாது. அது நீங்க தான் சொல்லணும் மத்தாச்சி. ஏன்னா லாஸ்ட் டைம் நாங்க அவ்வளோக்கா அதை சரியா படிக்கல மத்தாச்சி. அதனால அந்த சாப்டர் நீங்க சொல்றப்பதான் எங்களுக்கு ரொம்ப புரியும். ஃபைன், நோ இஷ்யூஸ். என்னால என்ன புரியறதோ நான் உங்களுக்கு கண்டிப்பா சொல்லிடுவேன். ஓகே, பகவான் எதை புரிய வைக்கிறாரோ அதை வந்து கண்டிப்பா செய்யலாம். ஸோ ராபர்ட் நெல்சன், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, ராபர்ட் நெல்சன். ஓகே, அடுத்த வாரத்துக்கு. ஓகே மத்தாச்சி. அந்த இதுவாங்க மத்தாச்சி. ஓகே மத்தாச்சி. பல்வலா விடுதலை மற்றும் பலராமர் புனித தலங்கள் சுற்றி பார்த்தல். ஸோ இவருக்கு மோட்சம் இல்லையா? ஸோ இந்த அசுரனால வந்து அவங்களுக்கு தொந்தரவு, அவரை வதைத்து அதுக்கப்புறம் பலராமர் வந்து புனித தலங்களுக்கு செல்வது. அவருடைய சாபம் கிடையாது, இது பிரம்மாத்தி தோஷத்துல இருந்து அவருக்கு விடுதலை. ஸோ ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं ददासि वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारूपेश कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्त वृंद. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. பல்வலன் முக்தியும் பலராமரின் தீர்த்த யாத்திரையும். எஸ், எல்லாரும் 2 பேராகிராஃப் வாசிங்க. இது சின்ன இதுதான், சாப்டர் தான். மாதாஜி நான் படிக்கவா மாதா? ஜெயந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ். பல்வலவன் முக்தியும் பலராமனின் தீர்த்த யாத்திரையும். பல்வலனை எதிர்நோக்கி பலராமர் தம்மை ஆயத்தம் செய்து கொண்டார். புனித தலங்களை அந்த அரக்கன் தாக்க வரும்போது பெரும் புயல் தோன்றி ஆகாயம் புழுதியால் நிறைந்து இருண்டு காற்றில் துர்நாற்றம் ஏற்படுவது வழக்கம். இதையடுத்து அவன் மலம் மூத்திரம் போன்ற அசுத்த பொருட்களை யாக குண்டங்களின் மீது மலையென பொழிவான். பின் திரிசூலத்தை கையில் ஏந்தியபடியே அவன் தோன்றுவான். பூதாகரமான அவனின் கருத்த உடல்கரிய மலை போல் இருக்கும். அவனின் தலைமுடியும் தாடியும் மீசையும் செம்பு போன்ற சிவந்த நிறத்தில் இருக்கும். வாய் பெரியதாக பயங்கரமாக தோன்றும். அரக்கனை கண்டவுடன் பலராமன் அவனை தாக்க ஆயத்தமானார். அவனை எவ்வாறு துண்டம் துண்டமாக செய்யலாம் என்பது பற்றி சிந்தித்தார். பின்னர் அவர் தம் கலப்பையையும் கதையையும் வரவழைத்தார். அப்போது பல்வலன் ஆகாயத்தில் பறந்து கொண்டிருந்தான். பலராமர் தம் கலப்பையை பயன்படுத்தி அவனை கீழே இழுத்து மிகுந்த கோபத்துடன் கதையால் தாக்கி அவனின் தலையை உடைத்தார். அவனின் நெற்றியில் இரத்த வெள்ளமாக பெருகி ஓடிற்று. அவன் பயங்கரமாக அலறினான். இவ்வாறாக புனிதமான பிராமணர்களுக்கு தீங்கிழைத்து வந்த அவர் அரக்கன் சிவந்த உச்சியை உடைய மலை இடியால் தாக்குண்டு சரிவது போல தரையின் மேல் விழுந்தான். நைமிசாரிய வாசிகளான கற்றறிந்த முனிவர்களும் பிராமணர்களும் பல்வலனின் வீழ்ச்சியை கண்டு மனமகிழ்ந்து பலராமர் பகவானை பணிவுடன் வணங்கி மனமாற ஆசீர்வதித்தார்கள். பலராமன் எந்த முயற்சியும் தோல்வி அடைவது என்றே இல்லை என்று அவர்கள் ஏகமனதாக ஆமோதித்தார்கள்.
பின்னர் அவர்கள் பலராமருக்கு முறைப்படி அபிஷேகம் செய்தார்கள். இந்த அபிஷேகம் தேவேந்திரன் அசுரர்களை வெற்றி காணும் போது அவனுக்கு தேவர்கள் செய்யும் அபிஷேகத்தை போன்றதாய் இருந்தது. அந்தணர்களுள் முனிவர்களும் பலராமருக்கு முதல் தரமான ஆடை ஆபரணங்களை அணிவித்து கௌரவித்ததுடன் என்றும் அழியாதும் வாடாதுமான தன்மைகளில் உடையதும் அழகின் பெட்டகுமான தாமரை மலர் மாலையையும் பகவானுக்கு அணிவித்தார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்து 2 பேராகிராஃப் வாசிங்க யாராவது. ஹரே கிருஷ்ணா. இந்த பல்வலனுடைய வதத்தை வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. சோ பலராமருடைய ஆயுதங்கள் எது? கலப்பை மற்றும் வந்து கதை இல்லையா? கதை சுழற்றுறதுதான் அவருடைய மெயின். சோ யாருக்கு இந்த கதை பயிற்சி சொல்லி கொடுத்திருக்கார்? துரியோதனனுக்கு. துரியோதனனுடைய குரு யாரு கதை பயிற்சியில? பலராமர் இல்லையா? சோ அவருடைய அந்த கலப்பையை வச்சு இழுத்து அவனை வந்து, ஏன்னா அவன் அசுரனா இருக்கும்பொழுது அவனுக்கு மாயையும் வரும் இல்லையா? சோ அவன் வந்து டக்கு டக்குன்னு வந்து என்ன பண்ணுவான், அங்க வந்து யக்னங்கள் செய்து கொண்டிருக்கும் பொழுது வந்து அபசகுணம் செயல்கள் இல்லையா? சோ அதாவது மல மூத்திரங்கள் இது எல்லாத்தையுமே அவன் வந்து பொழிந்த வண்ணம் இருப்பான். அது எல்லாமே அசுத்தங்கள் இல்லையா? சோ அது அந்த அமங்கலமான ஒரு நிகழ்வு, அந்த மங்களகரமான செயல்களுக்கு அவன் செய்யக்கூடிய தொந்தரவுகள் இது. சோ அவ்வாறு அவன் செய்யும் பொழுது, அவர் யோசிக்கும் பொழுது அவனை எப்படி நம்ம இழுக்கலான்னு போது கலப்பையை உபயோகப்படுத்தி அவனை வந்து கீழே இழுத்து தள்ளி அவனுடைய கதையால அவரை அடிச்சு அவரை வந்து கொள்றார். ஆக்சுவலி அது எப்படி இருந்ததுன்னா, ஒரு மலையே வந்து வந்து இடிச்சா எப்படி சத்தம் வருமோ அந்த மாதிரி இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. சோ மேலும் நைமிஷாரண்யவாசிகள் இதுல இருந்து அவங்களுக்கு விடுதலை கிடைச்ச உடனே சந்தோஷமா இருந்து அதுக்கப்புறம் அவர் பலராம பகவானுக்கு வந்து அபிஷேகங்கள் செய்து நல்ல ஆடைகளை கொடுத்து மாலை, தாமரை மாலை எல்லாமே வந்து அணிவிக்கிறார்கள். எஸ், நெக்ஸ்ட் வாசிங்க. இந்த சம்பவத்துக்கு பிறகு பலராமர் நைமிசாரண்யவாசிகளான அந்தணர்களிடம் விடைபெற்று மற்றவர்கள் உடன் வர கௌசிக நதி தீரத்துக்கு சென்றார். அங்குள்ள புண்ணிய தலத்தில் நீராடிய பின் பலராமர் சராயு நதியின் பிறப்பிடத்திற்கு சென்று அங்கிருந்து நதியின் கரையோரமாக பயணம் செய்து கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய நதிகள் சங்கமமாகும் பிரயாகை என்னும் இடத்திற்கு வந்து சேர்ந்தார். அங்கும் அவர் முறைப்படி நீராடி ஆலயத்தை தரிசித்து வேத முறைப்படி பித்ருக்களுக்கும் முனிவர்களுக்கும் வணக்கம் செலுத்தினார். அங்கிருந்து அவர் புலக முனிவரின் ஆசிரமத்திற்கு சென்று பின் கோமதி நதியின் கரையில் உள்ள கண்டிகையை அடைந்தார். பின்னர் பலராமர் விபாச நதியில் நீராடி சோனை நதி தீர்த்தத்துக்கு சென்று அங்கும் நீராடி வேத முறைப்படியாக சடங்குகளை நிறைவேற்றி தொடர்ந்து பயணம் செய்து கயா என்னும் புண்ணிய நகரத்தை வந்தடைந்தார். அந்த நகரின் விஷ்ணு ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்றது. அங்கு பலராமர் தம் தந்தையான வசுதேவரின் ஆலோசனைப்படி பித்ருக்களுக்கு வணக்கம் செலுத்தினார். அங்கிருந்து அவர் கங்கை நதி வங்கக்கடலில் கலக்கும் புனித தலமான கங்கா சாகரம் என்னுமிடத்தை சென்றடைந்தார். இந்த இடத்திலும் பிரயாகையில் நடப்பது போல் ஒவ்வொரு ஆண்டும் மக மேளா நடைபெறுவது உண்டு. கங்கா சாகரத்தில் நீராடி வைதிக சடங்குகளை நிறைவேற்றிய பின் பலராமர் மகேந்திர பல்வதம் என்னும் மலையை நோக்கி பயணமானார். இந்த இடத்தில் அவர் பகவான் கிருஷ்ணரின் அவதாரமான பரசுராமரை சந்தித்து அவர் முன் தலைவணங்கினார். பின்னர் பலராமர் மேற்கு நோக்கி பயணம் செய்து கோதாவரி, வேணா, பம்பா, பீரமரதி ஆகிய நதிகளில் நீராடினார். பீமரதி நதியின் கரையில் உள்ள ஆலயத்தின் தெய்வமான சுவாமி கார்த்திகேயனை வணங்கிய பின் பலராம பகவான் மகாராஷ்டிரத்தில் உள்ள சைலபுரம் எனும் புனித தலத்துக்கு சென்று வழிபட்டார். அங்கிருந்து பலராமன் தென்பகுதியான திராவிட தேசத்துக்கு சென்றார். தென்னிந்திய 5 பிரிவுகளை கொண்டது. இவை பஞ்ச திராவிடம் எனப்படும். அண்மை கால ஆச்சாரியர்களான சங்கராச்சாரியார், ராமானுஜாச்சாரியார், மத்வாச்சாரியார், விஷ்ணு சுவாமி, நிம்பார்க்கர் ஆகியோர் இந்த பிரதேசத்தை சார்ந்தவர்கள். சைத்தன்ய மகாபிரபு கௌட தேசங்களை சேர்ந்த வங்கத்தில் தோன்றியவர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த 2 பேராகிராஃப்லயுமே வந்து பலராமருடைய யாத்திரை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அநேக நதிகளில் வந்து புனித நீராடி
அவர் வந்து வேத சடங்குகள் எல்லாமே அவர் செய்து இல்லையா. கயா பாத்தீங்கன்னாக்கா பித்ருக்களுக்கு வந்து பிண்டம் கொடுக்கறது இல்லையா. அவருடைய தந்தையினுடைய அறிவுரை பிரகாரம் அவர் வந்து அதையெல்லாம் செய்து அதை மரியாதை செலுத்தி இல்லையா. அதுக்கடுத்து வந்து தென்னிந்தியாவை நோக்கி வரார். ஆக்சுவலி தென்னிந்தியாவில் 5 யாரு, சங்கராச்சாரியார், ராமானுஜாச்சாரியார், அடுத்து வந்து மத்வாச்சாரியார், நிம்பர்காச்சாரியார். ஸோ இப்படி விஷ்ணு சுவாமி இவங்களுடைய இதெல்லாமே இந்த பகுதியை சேர்ந்தவங்க தான். அப்படின்னா இந்த 4 சம்பிரதாயங்களுமே இங்கதான் இருக்குங்கிறதுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுல ஒரே ஒண்ணு மட்டும்தான் பிரம்ம கௌடி சம்பிரதாயம் வந்து சைத்தன்ய மகாபிரபுவால வந்து நார்த்ல வந்து செயல்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இங்கேதான் எல்லாருமே இங்க இருக்காங்கன்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ், நெக்ஸ்ட் யார் வாசிக்கிறீங்க? நான் படிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க. திராவிடத்தின் மிக முக்கியமான புண்ணிய தலம் வெங்கடாச்சலம் என்பதாகும். பாமர மக்கள் இத்தலத்தை பாலாஜி என்று அழைப்பார்கள். பலராமர் இங்கு விஜயம் செய்து வழிபட்ட பின் விஷ்ணு காஞ்சிக்கு சென்று அங்கிருந்து காவேரி நதிக்கு எடுத்துச் சென்றார். காவேரியில் நீராடியபின் நாளடைவில் ரங்கக்ஷேத்திரத்தை அடைந்தார். இந்த இடத்தில் உலகிலேயே மிகப்பெரிய விஷ்ணு ஆலயமான ரங்கநாதர் ஆலயம் உள்ளது. இது போன்ற ரங்கநாதர் ஆலயம் ஒன்று பிருந்தாவனத்தில் உள்ளது. ஆனால் அது ரங்கேஸ்வர ஆலயத்தை போன்றது அவ்வளவு பெரிதானதல்ல. விஷ்ணு காஞ்சிக்கு சென்ற போது பலராமர் சிவகாஞ்சியில் தரிசித்தார். ரங்கக்ஷேத்திரத்திலிருந்து அவர் தென்னிந்தியாவின் மதுராவான மதுரைக்கு சென்றார். அங்கிருந்து அவர் சேது பந்தனத்துக்கு ராமேஸ்வரம் சென்றார். இது ராமச்சந்திர பிரபு இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு பாலம் அமைத்த இடம். இங்குள்ள அந்தணர்களுக்கு பலராம பிரபு 10,000 பசுக்களை தானமாக கொடுத்தார். செல்வந்தன் ஒருவன் புண்ணியத்தலங்களுக்கு யாத்திரை மேற்கொள்ளும் போது அந்தந்த இடங்களில் உள்ள அந்தணர்களுக்கு குதிரைகள், யானைகள், பசுக்கள் ஆகியவற்றை தானமாக வழங்குவது வேத முறைப்படியான வழக்கம். இவ்வாறு தீர்த்த யாத்திரை செய்து தானம் வழங்குவது கலியுகத்தில் மிகவும் குறைந்து விட்டது. இக்காலத்தில் செல்வந்தர்களிடையே வேத பண்பு குறைந்து விட்டதால் அவர்களுக்கு தீர்த்த யாத்திரையில் அக்கறை இல்லை. இவர்கள் நம்பியிருந்த பிராமண புரோகிதர்களும் யாத்திரிகர்களுக்கு உதவுவதுமான கடமையில் தவறுகிறார்கள். பண்டிதர்கள் என்று அழைக்கப்பட்ட இவ்வந்தனர்கள் முற்காலத்தில் சாஸ்திரங்களை கற்றறிந்தவர்களாயிருந்து யாத்திரிகர்களுக்கு தலத்தின் முக்கியத்துவை விளக்கி கூறி சடங்குகளை நிறைவேற்ற உதவினார்கள். யாத்திரிகர்களும் அவர்களுக்கு தானங்கள் வழங்கினார்கள். இவ்வாறு யாத்திரிகர்களும் பண்டிதர்களும் ஒத்துழைத்து ஒருவருக்கொருவர் உதவியாயிருந்தார்கள். ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ண மாதா. இன்னொரு பேராகிராஃப் படிச்சிருங்க. நெக்ஸ்ட். ஓகே மாதா. ஸ்ரீமத் பாகவதத்தின் இந்த விளக்கத்திலிருந்து பலராமர் தீர்த்த யாத்திரை செய்த போது வேத முறைப்படியான நியமங்களை அனுசரித்தாரென்று புலனாகின்றது. சேதுபந்தனத்தில் பசுக்களை தானம் செய்தபின் பலராமர் கிருதமாலா மற்றும் தாமிரபரணி ஆகிய புண்ணிய நதிகளில் நீராடி மலையை நோக்கி பயணமானார். இந்த 2 நதிகளும் புனித நதிகளால் கொண்டாடப்படுகின்றன. பகவான் பலராமர் இந்த 2 நதிகளிலும் நீராடி பிறகு மலாய மலையை நோக்கி முன்னேறி சென்றார். மாமுனிவரான அகஸ்தியர் அங்கு வசித்து வந்தார். பலராமர் அவரை வணங்கி ஆசி பெற்று அவரது அனுமதியுடன் இந்து மகாசமுத்திரத்தை நோக்கி பயணமானார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இன்னும் பெருசா இருக்கு மாதாஜி, நிறைய இருக்கு. இருங்க நானு அதாவது ஃபுல்லாவே அவருடைய பிரயாணத்தை பத்தி தான் சொல்லப்பட்டிருக்கு. அவர் எங்கெல்லாம் போயிருக்காருன்றத பத்தி தான் சொல்லியிருக்காங்க. சோ இதுல இருந்து நமக்கு என்ன கருத்துனாக்கா, புனித ஸ்தலங்களுக்கு நாம கண்டிப்பாக பிரயாணம் மேற்கொள்ளணும். தட் இஸ் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். 2வது பாயிண்ட் என்னன்னாக்கா, போனா வெறும் கையை வீசிட்டு வரக்கூடாது. நம்ம செய்ய வேண்டிய செயல்கள் கண்டிப்பா நம்ம செய்யணும். ஒன்று நீராடுவது, 2வது வந்து அங்கே வந்து நம்ம என்ன ரிச்சுவல்ஸ் பண்ணணுமோ அது கண்டிப்பா செய்யணும். அவ்வாறு வந்து நம்ம வந்து வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் என்ன செய்யணுமோ செய்த பிறகு அங்க இருக்கக்கூடிய புரோகிதர்களுக்கு நாம தட்சணையை வந்து மனம் உவந்து நம்ம வைக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த ஒரு இதை நம்பிதான் அவங்களோட ஜீவனமே உண்டு. இந்த மாதிரியான வழிபாட்டு முறைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல வந்து குறைந்தபடியால் தான். சோ ஏன் இந்த இந்த பகுதியில வந்து இவ்வளவு தீர்த்த யாத்திரைகளை பற்றி சொல்லப்பட்டிருக்குன்னா, அந்த பரம்பொருளே இந்த பிரபஞ்சத்தில் வந்து இறங்கி வந்த பொழுது அவர் அமைத்து வைத்த அந்த அதாவது சட்ட திட்டங்களை அவரே பரிபாலித்தார். ஏன் ராமபிரானும் அதை தான் செய்தார் இல்லையா. ராமேஸ்வரம் சென்ற போது சிவலிங்கத்துக்கு அவர் வந்து பூஜை செய்தார் என்று சொல்லப்படுகிறது இல்லையா. அது ஏன் செய்யப்பட்டதுன்னா, அட்லீஸ்ட் நம்ம இதையாவது செய்து இந்த பிரபஞ்சத்துல வாழும் காலத்துல புண்ணிய காரியங்களாவது நம்ம கொஞ்சம் செய்து நம்ம வந்து நல்ல ஒரு நிலையை அடைந்து மீண்டும் மனிதனாக பிறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாவது நமக்கு கிடைக்க பெறும் இல்லையா. எதையுமே செய்யலைன்னா நாம என்ன ஆகும், இழிவான ஒரு பிறவிக்கு வந்து தள்ளப்பட்டு விடுவோம். அதனால நம்ம வந்து என்றைக்குமே வந்து நல்ல செயல்களை வந்து நாம் என்னைக்கும் செய்துட்டே இருக்கணும். அது நம்ம வாழ்க்கையில
மோட்சம் கிடைக்கிறதா இல்லையான்றதை பத்தி நம்ம யோசிக்க வேண்டாம். ஆனா இழிவான பிறவிக்கு போகாம பார்த்துக்க வேண்டியது நம்முடைய தலையாய கடமை. இங்கே பலராமரோ கிருஷ்ணரோ எந்த ஒரு சாஸ்திர விதிகளை பரிபாலிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பலராமர் வேறு கிருஷ்ணர் வேறு கிடையாது. பகவான்ல இருந்து விதிவங்கமாகத்தான் வந்திருக்கார் இல்லையா? ஆன்மீக ஆற்றலுடைய சொரூபம் தான் பலராமர். ஆனா அவர்கள் அந்த மகாத்மாக்கள் இங்கே செய்ய வேண்டிய எதுவுமே கிடையாது. ஆனாலும் அவர்கள் செயலில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். ஏன்னா அவர்கள் செய்யாவிட்டால் அவரை பின்பற்றுபவர்கள் செய்யாமலே போயிடுவாங்க. அதற்காகத்தான் அவர்கள் அதெல்லாம் செய்தாங்களே ஒழிய இதெல்லாம் அவங்க செய்ய வேண்டிய அவசியமும் கிடையாது. ஓகே, சோ ஏன் இத்தனை கேத்திரங்களுக்கு போனார் பலராமர்? அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு புல்லாலேயே ரோமார்ஷ்ணரை கொன்னுட்டார். சோ அவ்வளவு வல்லமை பொருந்தியவர் அவர். ஏன் இந்த இதெல்லாம் செய்யணும் நம்ம கொஸ்டின் வரக்கூடாது. சோ இதெல்லாமே ஒரு வாழ்க்கையில செய்ய வேண்டிய ஒரு இதெல்லாமே ஒருத்தர் வாழ்ந்து காட்டினால் அவரை பின்பற்றுபவர்கள் அதை கண்டிப்பாக பின்பற்றுவார்கள். அதற்காக தான் இது செயல்படுத்துறது. ஓகே, எஸ், நெக்ஸ்ட் யார் வாசிக்கிறீங்களோ வாசிக்கும். ஹரே கிருஷ்ணா. அகஸ்திய முனி கூட தரிசனம் பெற்றிருக்கார் இல்லையா? தட்ஸ் a great. எஸ், வேற யார் வாசிக்கிறீங்களோ? புஷ்ப மாதாஜி வாசி. வாசிக்கிறோம் மாதாஜி. யாரு வாசிக்க வேணும்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. குமரி முனையில் துர்கை அம்மனுக்கு மிகப்பெரிய கோயில் உள்ளது. அங்கே அம்மன் கன்னியாகுமரி என்று அழைக்கப்படுகிறாள். இந்த ஆலயத்துக்கு பிறகு இந்த ஆலயத்துக்கும் பிரபு ராமச்சந்திரமூர்த்தி விஜயம் செய்திருக்கிறார். எனவே இந்த ஆலயம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருந்து வந்துள்ளது என கருத வேண்டும். அங்கிருந்து பலராமர் பால்குண தீர்த்தம் என்னும் புண்ணிய தலத்துக்கு சென்றார். இது இந்துமா கடலின் கரையில் உள்ளது. மகாவிஷ்ணு அந்த அவதாரத்தில் இங்கு சயனித்து இருப்பதால் இத்தலம் விசேஷமானது. பால்குண தீர்த்தத்திலிருந்து பலராமர் பஞ்சாப சரசம் என்னும் புண்ணிய தலத்துக்கு சென்றார். அங்கும் அவர் முறைப்படி நீராடி உரிய நியமங்களை நிறைவேற்றினார். இதுவும் பிரசித்தி பெற்ற விஷ்ணு தலமாகும். இங்கும் பலராமர் 16,000 பசுக்களை தானமாக வழங்கினார். குமரி முனையிலிருந்து பலராமர் கேரளத்தை நோக்கி பயணம் செய்தார். அங்கிருந்து அவர் சிவன் வழிபடப்படும் தலமாகிய கோகர்ண தீர்த்தத்தை அடைந்தார். பின்னர் அவர் 4 புறமும் நீரால் சூழப்பட்டிருந்த ஆர்யா தேவி ஆலயத்துக்கு சென்று அங்கிருந்து சூர்பாரகம் என்னும் இடத்தை அடைந்தார். அதன் பின் அவர் தாபி, பயோஷ்னி, நிர்வித்யா ஆகிய நதிகளில் நீராடி தண்டகாரண்யம் என்று அழைக்கப்பட்ட வனத்தை அடைந்தார். இது ராமர் வனவாசத்தின் போது சிறிது காலம் தங்கியிருந்த இடம். பின்னர் பலராமர் மத்திய இந்தியாவின் மிகப்பெரிய நதியான நர்மதை நதிக்கரைக்கு வந்து சேர்ந்தார். இந்த நதியின் கரையில் மதிபுரி என்னும் புனித தலம் உள்ளது. பலராமர் அதில் நீராடி நியமங்களை அனுஷ்டித்த பின் மீண்டும் பிரபாச தீர்த்தத்தை சென்றடைந்தார். அங்கு வந்தபோது பலராமர் குருட்சேத்திர போரில் பெரும்பாலான சத்திரியர்கள் கொல்லப்பட்டதாக கேள்விப்பட்டார். இவ்வாறு பூமி பாரம் குறைக்கப்பட்டதை அறிந்தபோது பலராமருக்கு திருப்தியாக இருந்தது. பலராமரும் கிருஷ்ணரும் மண்ணாசை கொண்ட சத்திரிய அரசர்களின் படைபலத்தால் ஏற்பட்ட பூமி பாரத்தை குறைக்க தோன்றியவர்கள். இது இக உலக வாழ்வில் அடிப்படை தேவைகளை அடைவதோடு திருப்தி அடையாமல் பேராசை கொண்டு தர்ம விரோதமான செயல்களில் ஈடுபடுபவர்களை இயற்கையின் விதிகள், அதாவது கடவுளின் விதிகள் இவ்வாறு கட்டுப்படுத்துகின்றன. அதாவது பஞ்சம், போர், தொற்று நோய் போன்ற கேடுகள் தோன்றுகின்றன. பெரும்பாலான சத்திரியர்கள் கொல்லப்பட்டாலும் குரு வம்சத்தினர் தொடர்ந்து போர் செய்து வருவதாக பலராமர் கேள்விப்பட்டார். எனவே துரியோதனனும் பீமசேனனும் துவங்கிய யுத்தம் செய்யும் தினத்தன்று பலராமர் யுத்த பூமிக்கு சென்றார். அவர்கள் இருவரின் நலனை கருதி சண்டையை நிறுத்த அவர் முயன்றும் அவர்கள் போரிடுவதை நிறுத்தவில்லை. வாசிக்கிறோமா தம்பி? யுத்த பூமிக்கு பலராமர் வந்தபோது ராஜா யுதிஷ்டிரரும் அவரின் சகோதரர்களான நகுலனும் சகாதேவனும் அர்ஜுனனும் மற்றும் பகவான் கிருஷ்ணரும் அங்கு வந்து அவரை வணங்கினார்கள். ஆனால் அவர்கள் எதுவும் பேசாமல் மௌனமாய் இருந்தார்கள். பலராமர் துரியோதனனிடம் பிரியம் கொண்டவர் ஆகையால் அவர்கள் அவ்வாறு மௌனமாய் இருந்தார்கள். மேலும் துரியோதனனுக்கு
கதா யுத்தம் செய்யும் முறையை கற்று தந்தவரும் பலராமரே. எனவே பீமசேனனுக்கும் துரியோதனனுக்கும் யுத்தம் நடந்து கொண்டிருந்த போது பலராமர் அங்கு வந்ததால் துரியோதனனுக்கு உதவியாக ஏதாவது சொல்வதற்காக அவர் அங்கு வந்திருக்க கூடும் என்று அவர்கள் எண்ணியதால் மௌனமாய் இருந்தார்கள். துரியோதனனும் பீமசேனனும் மிக மும்முரமாக கதா யுத்தம் செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் யுத்தம் செய்வதை காண்பதற்காக பலர் அங்கு கூடியிருந்தார்கள். இருவரும் லாவகமாக செயல்பட்டு ஒருவரை ஒருவர் தாக்க முயன்ற போது மேடையில் நடனம் ஆடுபவர்களைப் போல் தோன்றினார்கள் என்றாலும் இருவரும் மிகவும் கோப ஆவேசம் அடைந்திருந்தார்கள். போரை நிறுத்த விரும்பிய பலராமர் கூறினார், அன்புள்ள துரியோதனா, பீமசேனா, நீங்கள் இருவரும் யுத்தத்தில் மிகவும் வல்லவர்கள் என்பதை நான் அறிவேன். நீங்கள் உலகம் முழுவதிலும் சிறந்த வீரர்கள் என புகழ் பெற்றவர்கள். எனினும் உடல் பலத்தில் பீமன் துரியோதனனை விட சிறந்தவன் என நான் எண்ணுகிறேன். ஆனால் துரியோதனன் கதா யுத்தத்தில் மிகவும் சிறந்தவன். இதை கவனிக்கும் போது போர் திறனில் நீங்கள் ஒருவருக்கொருவர் குறைந்தவர்கள் இல்லை. எனவே நீங்கள் ஒருவரை ஒருவர் வெல்வது சாத்தியமல்ல. ஆகையால் இந்த அனாவசியமான யுத்தத்தை நீங்கள் நிறுத்துவது நல்லது. இருவரின் நலனையும் கருதி பலராமர் இவ்வாறு நல்லுரை வழங்கினார். ஆனால் அவர்கள் இருவரும் பழைய பகைமையின் காரணமாக ஒருவர் மீது ஒருவர் குரோதம் கொண்டிருந்ததால் ஒருவரை ஒருவர் கொள்வதிலேயே கருத்தாயிருந்தார்கள். எனவே பலராமரின் அறிவுரை அவர்களின் காதுகளில் விழவில்லை. ஒருவருக்கொருவர் முன்பு பேசிக்கொண்ட கொடிய வார்த்தைகளையும் குற்றச்சாட்டுகளையும் மனதிற்கொண்டு வெறி பிடித்தவர்கள் போல் போரிட்டார்கள். அவர்களை எதிர்நோக்கி இருந்த முடிவை அறிந்த பலராமர் மேலும் எதுவும் கூறாமல் விட்டுவிட்டார். எனவே மேலும் அங்கிருக்க விரும்பாமல் அவர் துவாரகைக்கு திரும்பினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இறுதியாக எத்தனை பிரயாணம் இப்போ இவரு சவுத் இந்தியா, தென்னிந்தியா வந்து எல்லா கடைசி வரைக்கும் கன்னியாகுமரி வரைக்கும் போயிட்டு மீண்டும் வந்து மத்திய, அதாவது மகாராஷ்டிர மாநிலம் இல்லையா, தண்டகாரண்யம் போய் எல்லாத்தையும் முடிச்சுட்டு குருஷேத்திர போர் இடத்துக்கு போறார். ஸோ கடைசி நாள் போர் இல்லையா இது. அந்த கடைசி நாள் போர்ல வந்து யாராரு 2 பேரும் சண்டை போடுறது, இன்னும் மிஞ்சி இருக்கிறது வெறும் துரியோதனன் தான். ஸோ அதனால மல்யுத்தம் தான் 2 பேருக்கும் நடுவில் வந்து நடக்க வேண்டும். இப்போ வேற யாரும் அங்கே போர் புரிய வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ துரியோதனன் தரப்புல எல்லாருமே மடிந்து விட்டார்கள், எக்ஸப்ட் அஸ்வத்தாமனை தவிர இல்லையா, எல்லாருமே போயிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நிலையில இருக்கும் பொழுது இருவருமே ஒருவரை ஒருவர் கடுமையாக தாக்கிக் கொள்கிறார்கள். பீமன் என்ன மாதிரியான கடுமையான வார்த்தைகள் எல்லாம் பேசினானோ, என்னெல்லாம் செயல்கள், விஷம் கொடுத்தது, இதெல்லாமே அரக்கு மாளிகை எரித்தது, இதெல்லாம் வந்து ஆழ் மனசுல பீமனுக்கு வந்து பதிந்திருக்கு. அந்த கோபத்தினுடைய ஆவேசம் வந்து கடுமையாக, ஏன்னா பலத்துல வந்து 1000 யானைகள் பலத்தை கொண்டவன் அவன் இல்லையா. ஆனா இவன் வந்து யார்கிட்ட கத்துண்டான், துரியோதனன் வந்து கதாயுத பயிற்சி வந்து பலராமிடத்துல வந்து கத்துண்டார் இல்லையா. ஆனால் அவனும் அந்த கதை சுழற்றுவதில் அவன் வந்து வல்லவன். ஸோ இப்படி இருவருமே ஒருத்தர் தாக்கிக்க வேண்டாம், ஏன்னா 2 பேருமே வந்து நல்லா சண்டை போடுறவங்க தான், அதனால இது வந்து எங்கேயுமே நன்மை வராது, நிறுத்துங்கன்னு சொன்னாக்கா 2 பேருமே வந்து கேட்கல. அதனால அவர் என்ன பண்ணார், பலராமர் துவாரகைக்கு திரும்பி விடுகிறார். ஸோ இந்த அடுத்து யார் லாஸ்டா இந்த 2 பேராகிராஃப் யாருன்னா வாசிச்சிருக்கு? நான் படிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க. பலராமர் துவாரகைக்கு திரும்பிய போது உக்கிரசேன மன்னரும் மற்ற பெரியவர்களும் உறவினர்களும் நண்பர்களும் அவரை மகிழ்ச்சியுடன் வரவேற்றார்கள். அதன் பின் அவர் புண்ணிய தலமான நைமிசாரண்யத்திற்கு மீண்டும் சென்றார். அங்கு முனிவர்களும் அந்தணர்களும் எழுந்து நின்று அவரை வரவேற்றார்கள். சத்திரியரான பலராமர் யுத்தத்தில் ஈடுபடுவதை நிறுத்திவிட்டு அமைதியை நாடி இருப்பதை அறிந்த முனிவர்களும் அந்தணர்களும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஏனெனில் அவர்களும் அமைதியை விரும்புபவர்கள். அவர்கள் பலராமரை மிகுந்த அன்புடன் தழுவிக்கொண்டு புனித தலமான நைமிசாரண்யத்தில் பல யாகங்களை நிறைவேற்றும்படி கேட்டுக்கொண்டார்கள். சாதாரண மனிதர்களுக்கான யாகங்களை பலராமர் செய்ய வேண்டியது இல்லை. முழுமுதற் கடவுளான பலராமர் யாகங்களின் பலனை அனுபவிப்பவர். என்றாலும் வேதங்கள் பரிந்துரைக்கும் பலனை யாகங்களின் முக்கியத்துவை பாமர மக்களும் உணர வேண்டும் என்பதற்காக அவர் அவற்றை நிறைவேற்றினார். பிரபஞ்ச தோற்றத்துடன் உயிர்வாளிகளுக்கான உறவு எப்படிப்பட்டது என்பதை முழுமுதற் கடவுளான பலராமர் நைமிசாரண்ய வாசிகளான முனிவர்களுக்கும் புனிதர்களுக்கும் எடுத்துரைத்தார். பிரபஞ்சம் எங்கும் நிறைந்துள்ள முழுமுதற் கடவுளை சார்ந்திருக்கிறது. அவர் மிகச் சிறிய அணுவிலும்
பரமாத்மாவாக வீற்றிருக்கிறார் என்பதை உணர்ந்து உயர் பக்குவ நிலையை அடைவதற்கு பிரபஞ்சத்தோடு எவ்வாறு தொடர்பு கொள்வது என்பதை முழுமுதற் கடவுளான பலராமர் நைமிசாரண்ய வாசிகளுக்கு விளக்கி கூறினார். பின்னர் பலராமர் யஜ்ஞங்கள் நிறைவேற்றிய பின் மேற்கொள்ளப்படுகின்ற அபபிருத ஸ்நானம் செய்து புத்தாடைகளும் அழகிய ஆபரணங்களும் அணிந்து தம்மை அலங்கரித்துக் கொண்டு நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் அளவலாவி மகிழ்ந்தார். அப்போது அவர் பிரகாசமான நட்சத்திரங்களிடையே தோன்றும் சந்திரனைப் போல் காட்சியளித்தார். முழுமுதற் கடவுளாகிய அனந்தரான பலராமர் மனம், அறிவு, உடல் இவற்றால் அறியப்படக்கூடியவர் அல்ல. அவர் மானுடனாக அவதரித்து மானிடனாக நடந்து கொண்டது தம் அவதார நோக்கத்தை பூர்த்தி செய்வதற்காகவே. அவரது செயல்களை, அவரது லீலைகளை அளவிடுவது யாராலும் இயலாது. ஏனெனில் அவர் எல்லாம் வல்லவர். பலராமர் ஆதி விஷ்ணு ஆவார். எனவே பலராமரின் இந்த லீலைகளை காலையிலும் மாலையிலும் நினைவு கூர்பவர்கள் முழுமுதற் கடவுளின் பக்தர்களின் நிலைமையை அடைந்து வாழ்வின் எல்லா வகையிலும் வெற்றி பெறுபவர்கள் என்பது நிச்சயம். பக்தி வேதாந்தா எழுதிய கிருஷ்ணர் என்னும் நூலின் 79ஆம் அத்தியாயமான பல்வலன் முக்தியும் மற்றும் பலராமரின் தீர்த்த யாத்திரையும் இவ்வாறு நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம கடைசி இந்த 2 பேராகிராஃப் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா படிச்சு நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். ஏன்னா மிச்சம் எல்லாமே அவரு சென்றார் வந்தார் அப்படிதான் இருக்கு. அதுல நம்ம நிறைய கருத்துக்களை எதுவுமே ஆட் பண்ண முடியாது இல்லையா? இப்போ மீண்டும் இவர் துவாரகைக்கு வந்த பிறகு அவர் என்ன பண்றார்? நைமிஷாரண்யத்துக்கு போறார். அங்க இருக்கக்கூடிய ரிஷிமுனிகள் இடத்துல போறார். போகும்பொழுது ஏற்கனவே பீமனுக்கும் துரியோதனனுக்கும் இடையில நடக்கக்கூடிய அந்த போரை நிறுத்தும்படி அவர் வேண்டிக் கொண்டதை கேட்ட பிறகு பலராமர் அவருடைய இந்த செயலை கேட்டு அங்க நைமிஷாரண்யத்துல இருக்கக்கூடிய அந்த ரிஷிமுனிகளுக்கு பேரானந்தத்தை கொடுக்கிறது. ஏன்னா அமைதி இல்லையா, அமைதி மற்றும் அந்த ஆனந்தம், இப்படிப்பட்ட ஒரு உன்னதமான வாழ்க்கையை தான் பிராமணர்கள் எப்பவுமே விரும்புவாங்க. ஸோ அப்படி அந்த எப்பவும் சண்டை சச்சரவு, மனிதர்களுக்கிடையே குழப்பம், கலக்கம், இதெல்லாம் தேவையற்ற ஒரு செயல்கள் என்பது அவங்களுடைய கருத்து. ஏன்னா ஞானத்திலுமே பக்தியிலும் ஞானத்திலுமே அவர்கள் மேன்மை உற்றவர்கள். அந்த ஒரு செயல்ல இருக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த பேரானந்தத்தினுடைய மகிமையை பற்றி அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இங்க இருக்கக்கூடிய இந்த சிறு சிறு விஷயங்களுக்காக சண்டை போட்டு நம்ம எல்லாருமே அழிச்சுக்கிறத விட இருக்கும் காலம் வரைக்கும் எல்லோரிடத்திலும் நன்மையா நல்ல விதமா இருந்து எல்லோரிடத்திலும் அன்பு பாராட்டி அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் உண்மையிலே பிராமணர்கள் விரும்புவாங்க. தட் இஸ் த குவாலிட்டி ஆஃப் எ பிராமணா இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இங்க வந்த பிறகு அவரை கொண்டே பலராமரை கொண்டே அநேக விதமான யஜ்ஞங்கள் எல்லாம் செயல்படுத்துறாங்க. ஏன்னா அவங்க எதற்காக யஜ்ஞங்களை வளர்க்குறாங்க? ஸோ அங்க இருக்கக்கூடிய ரிஷிமுனிகள் அவங்க இந்த பிரபஞ்ச நன்மைக்காகத்தான் யஜ்ஞங்களை வளர்க்குறாங்க. அதுதான் உண்மை இல்லையா? த குட் வெல்ஃபேர் ஃபார் த பீப்புள் இல்லையா? ஸோ அவ்வாறே பலராமரை கொண்டு இதை செய்யணும்னு நினைக்கிறாங்க. உண்மையிலே பலராமர் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. அவரே பரம்பொருள். வேத சாஸ்திரங்களை வகுத்து கொடுத்தவருமே அவர் தானே. பகவான் கிருஷ்ணரும் பலராமரும் வேறு கிடையாது. இருவருமே ஒன்றுதான். அவர்கள் அவதரித்ததே இந்த பூமி பாரத்தை குறைக்கிறதுக்காக தான் அவர்கள் அவதரித்ததே. ஸோ ஆனா இந்த இடத்துல இப்ப பார்க்கும்போது பிரபஞ்ச தோற்றத்தின் உயிர் வாழிகளுக்கான உறவு எப்படிப்பட்டது அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் படைக்கப்பட்ட பொழுது முதல்ல சர்க்கம் படைக்கப்படுகிறது. அதன் பிறகு விசர்க்கம் இல்லையா? விசர்க்கத்துல இந்த ஜீவன்கள் நம்மளை எல்லாருமே உயிர் வாழிகள் எல்லாமே பிரம்மரால படைக்கப்படுகிறது இல்லையா? ஸோ முனிவர்களும் பலராமர் நைமிஷாரண்ய வாசிகளான முனிவர்களுக்கும் புனிதர்களுக்கும் எடுத்துரைத்தார். ஸோ எவ்வாறு இதெல்லாமே இந்த சிருஷ்டி எவ்வாறு நடக்குதுன்னு. மேலும் பிரபஞ்சம் எங்கும் நிறைந்துள்ள முழுமுதற் கடவுளை சார்ந்திருக்கிறது. இது பிரபஞ்சம் தனித்து இயங்காது. இந்த பௌதீக உலகம் தனித்து இயங்காது. இறைவனுடைய ஆற்றலால் ஒரு சிறு பொறியால இந்த எல்லா பிரபஞ்சங்களுமே இயங்கின்றது. ஓகே, அவர் மிகச்சிறிய அணுவிலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கிறார் என்பதை உணர்ந்து உயர்பக்குவ நிலை அடைவதற்கு பிரபஞ்சத்தோடு எவ்வாறு தொடர்பு கொள்வது, how we can get connect, முதல்ல நாம யாருன்னு தெரியணும் இல்லையா? நமக்கும் அந்த பரம்பொருளுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை தெரியணும். எவ்வாறு அவரோட அந்த நித்தியமான சம்பந்தத்தை ஏற்படுத்திக்கக்கூடிய மார்க்கத்தை தேடணும். அந்த பக்தியில நாம் எப்படியெல்லாம் நம்ம செயல்படணும் அப்படிங்கிறது எல்லாமே நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இது எல்லாத்தையுமே பலராமர் எடுத்துரைக்கிறார் ஆக்சுவலி. பின்னர் பலராமர் யஜ்ஞங்கள் நிறைவேற்ற பின் மேற்கொள்ளப்படுகின்ற
அதாவது அதன் பிறகு ஒரு ஸ்நானம், அவப்ருத ஸ்நானம். எனக்கு இது என்னன்னு தெரியாது, அவப்ருத ஸ்நானம் என்பது. ஸோ அதையெல்லாம் செய்து, ஸ்நானம் செய்து அதன் பிறகு நல்ல ஆடைகளை, அதாவது புது ஆடைகளை அணிந்து, மேலும் அங்க இருக்கக்கூடிய உறவினர்களோட வந்து அளவலா எப்பவுமே பலராமருக்கு ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ். அவருக்கு வந்து இந்த சண்டை இதெல்லாமே வந்து, அதாவது கிருஷ்ணருடைய செயல்பாடே வேறு, பலராமருடைய செயல்பாடு வேறு. உறவினர்கள் இடத்துல சண்டை போடுவது அவருக்கு பிடிக்காது. கிருஷ்ணர் வந்து தர்மத்தை நிலைநிறுத்துறதுக்காக ஃபுல் ரினவுன்ஸ்டு வேல தான் பண்ணுவார் இல்லையா? அதாவது ஒரு துறவி எப்படியோ அப்படிப்பட்ட ஒரு மனப்பக்குவத்தோட செயல்படுவார் பகவான் இல்லையா? தர்மத்தை நிலைநிறுத்தணும்னா அவர் என்ன ஒரு செயலை வேணாலும் அதை எடுத்து செஞ்சு முடிச்சிடணும்னு நினைப்பார். அது கிருஷ்ணருடையது. ஆனா பலராமர் அப்படி கிடையாது. அவர் அன்பு இல்லையா? சொந்தம், பந்தம். ஸோ துரியோதனன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அதே மாதிரி வந்து சாம்பனை பத்தி படிச்சோம் இல்லையா? துரியோதனுடைய மகளை வந்து மணப்பதற்கு அங்கே வந்து யார் சப்போர்ட் பண்ணது? பலராமர் தான் இல்லையா? ஸோ அப்படி ஒன்னொன்னுமே நம்ம புரிஞ்சுக்கணும். உறவுகளுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்தவர் யாரு? பலராமர் ஆக்சுவலி. ஓகே, சண்டை சச்சரவுகள் அவர் விரும்பல. மேலும் அவர் எப்பொழுதும் பிரகாசமா இருக்கக்கூடியவர் அவர் இல்லையா? நீல வண்ணத்தை வந்து உடுத்துபவர். பகவான் வந்து மஞ்சள் வண்ணம், பலராமர் எப்பொழுதுமே நீல வண்ணம் இல்லையா? ஸோ மேலும் மனம், அறிவு, உடல், இன்டெலிஜென்ஸ், மைண்ட், இன்டெலிஜென்ஸ் அண்ட் பாடி, இந்த மூன்றுக்குமே அவர் தான் வந்து அனந்தராக, இவற்றால் அறியப்படக்கூடியவர் அல்ல. நம்ம அதாவது இந்த மனசு, அறிவு, உடல் இவற்றினால வந்து பகவானை வந்து அவரை புரிஞ்சிக்க முடியாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, நாம எப்ப வந்து இந்த மனது எதனால கட்டுப்படுத்தப்படுகிறது? 3 குணங்களால கட்டுப்படுத்தப்படுகிறது. மேலும் அதற்கேற்றவாறு வந்து இந்த புத்தியும் வந்து செயல்படுகிறது. புத்தி செயல்படும் போது இந்த உடல் வந்து அவ்வாறு இயங்க ஆரம்பிக்கிறது. நாம இந்த உடல் தளம் மற்றும் வந்து மனத்தளம் மற்றும் வந்து புத்தி, அறிவு, இந்த இந்த தளத்துல இருந்தா நம்ம வந்து அவரை வந்து புரிஞ்சுக்க முடியாது. எந்த தளத்துல நிக்கணும் நம்ம போய்? ஆன்மீக தளத்துல, ஆன்மா என்ற நிலையில இருந்து நாம் அவரை காண வேண்டும். அப்போ இந்த மூன்றையுமே கடந்த நிலையில போகும் பொழுதுதான் நம்ம வந்து பலராமரையே புரிஞ்சுக்க முடியும். நமக்கு பக்தி வேணும்னா யாரை வணங்கணும்னா பலராமரை வணங்கணும் இல்லையா? சோ அவர் தான் நமக்கு வந்து அந்த ஆன்மீகத்திற்கான பாதை வந்து கிளியர் பண்ணி கொடுப்பார். ஸோ நாம வி ஷுட் ஆல்வேஸ் ப்ரே பலராம். ஸோ இங்க வந்து நித்யானந்த பிரபு இல்லையா? சைத்தன்யம் பிரபு இல்லையா? ஸோ அவர் தான் வந்து ஆதி குரு இல்லையா? ஸோ மேலும் வந்து ஏனெனில் அவரது லீலைகளை அளவிடுவது யாராலும் இயலாது. அவர் அனந்தன், பெயரே அனந்தன். அனந்தன் என்றாலே தொடக்கம் முடிவு எதுவுமே நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது. எவ்வளவு குவான்டிட்டின்னு நம்ம மெஷர் பண்ண முடியாது இல்லையா? பலராமர் ஆதி விஷ்ணு ஆவார். எனவே பலராமரை இந்த லீலைகளை காலையிலும் மாலையிலுமே, இன்னைக்கு நம்ம புண்ணிய காலம் இன்னைக்கு இல்லையா? மிகப்பெரிய புண்ணிய காலம் இன்னைக்கு. ஜெகநாதருடைய ரத யாத்திரை நடக்கக்கூடிய புண்ணிய காலத்துல இன்னைக்கு பலராமருடைய கதையை படிக்கிறதுக்கும் கிருஷ்ணரை பற்றி சொல்லுவதற்கும் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த மங்களூர் இஸ்கான் நம்மளுடைய NND பிரபுஜி எப்பொழுதும் நீடூடி வாழணும்ன்ற அந்த பிரார்த்தனைகளோட நாம இந்த பிரசங்கத்தை முடிவு பண்ணலாம். ஓகே, நினைவு கூறுபவர்கள் முழுமுதற் கடவுளின் பக்தர்களின் நிலையை அடைந்து, அதாவது பக்தர்களுடைய நிலைன்னா ஒரு உத்தம பக்தருடைய குவாலிட்டிஸ் எல்லாமே நாமளும் அடையறதுக்கான மார்க்கம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட குவாலிட்டிஸ் எல்லாம் பகவான் நமக்கு, குரு பரம்பரா நமக்கு அருளட்டும் என்ற பிரார்த்தனைகள் நாம் கண்டிப்பா வைக்கணும். எல்லா வகையிலுமே வெற்றி பெறுபவர்களாக என்பது நிச்சயம். வாழ்க்கையில எதுல வெற்றி பெறறோன்றது முக்கியம் இல்ல, ஆன்மீகத்துல நாம வந்து நிலை பெற்று இருக்கணும்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். மிச்சம் இருக்கிறது எல்லாமே வாழும் காலத்துல வந்து செல்லக்கூடிய ஒன்றுதான். அப்படிப்பட்ட ஒரு பக்குவத்தை நமக்கு ஆன்மீகம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் இல்லையா? சோ அதனால நாம வந்து அதை பத்தி வருத்தப்படாம அதெல்லாமே ஃபுல் கவர் ஆயிடும். ஸோ இதோட இன்னைக்கு பக்தி வேதாந்தர் எழுதிய பல்வல்லன் முக்தியும் பலராமரின் தீர்த்த யாத்திரையுமான இந்த அத்தியாயம் வந்து நிறைவு பெறுகிறது. வாஞ்ச கல்பதாருபேஷ கிருபா சிந்துபியேவச்ச பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास तागुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम